ഹലോ അസ്സലാമു അലൈക്കും ഇന്നത്തെ റെസിപ്പി എത്തിക്കറ് ബീഫ് ദം ബിരിയാണി ഈ ബിരിയാണി ചമ്മേ ഈസി ഉണ്ടാക്കുകോ ബിരിയാണി ഫസ്റ്റ് ആക്കറങ്കും ഇതാക്ക അത്ര ഈസി ഉണ്ടോ ഈസി ആയിത്ത് ബീഫ് ദം ബിരിയാണി എങ്ങനെ ആക്കറോ ചെന്ത നോക്കറോ ഫസ്റ്റ് അരി നനച്ചിട്ടോ നാനുണ്ടെ ബാസ്മതി റൈസ് എത്തറോ നാല് കപ്പറത്ര ബാസ്മതി റൈസ് എത്തറ ಇದ್ರ ಚಂದ ವಾಶ್ ಆಗಿತ್ತು ಅರಗಂಟಾಯಂಗು ನೆನೆಚಿಟ್ಟು ಬೇಕೋನು ಇಪ್ಪ ಬೆಳ್ಳಿಯ ಇಡತ್ಲ ತಣ್ಣಿ ವೆಚ್ಚಿರ ಇದಕ್ಕಿನ್ನು ಬೇನಾಯೋ ಗರಂ ಮಸಾಲೆ ಎಲ್ಲ ಇಡೋನು ಬೇ ಲೀವ್ಸು ಕೆತ್ತೆ ಪೂ ಕಾಡಮಾಮ್ ನಿಂಕಿದೆಲ್ಲ ನೋಕೊಂಬಗೊಂತವಡಲೆ ಎಲ್ಲ ಹಿಂಗನೆ ಮೇಯಿಡೋರು ಚಮ್ಮ ಇಡೋ ಪೋಗಂಡ ನಾ ಎತ್ತತ್ರ ಕಟ್ಟರೆ ಅತ್ತತ್ರ ಇಟ್ಟೆಂಗೆ ಮೇಯಾವು ಒನ್ ಟೀಸ್ಪೂನ್ ಹತ್ರ ನಲ್ಲ ಮೊಲವು ಇಟ್ಟರೆ ಜಂಟು ಪೀಸು ಕೆತ್ತ ಇಟ್ಟರೆ ಇನ್ನು ತಣ್ಣಿ ನಲ್ಲ ಪಾಯ ಕಟ್ಟು ತಣ್ಣಿ ನಲ್ಲ ಪಾಯ ಚಲ್ಪಿನ್ನೇಮೇ ನಂಗ ನೆನೆಚಿಟ್ಟು ಬೆಚ್ಚ ಅರಿ ಉಂಡಲೆ ಅದು ಇದಕ್ಕಿಡೋನು ಇಪ್ಪ ನಾನು ಎಲ್ಲ ಅರಿಡೋ ಇದಕ್ಕಿಟ್ರೆ ಇನ್ನಿದು ಬೇವಟ್ಟು ಇದು ಚಮ್ಮ ಬೇವೋಗ್ತೀರ ಅವರು 90% ಹತ್ರ ಕುಕ್ಕಾಯಿ ಮೇಯಾವು ಟೇಸ್ಟ್ ಬೇನ ಹತ್ರ ಉಪ್ಪಿಡೋಣ ಅವರು ಲಿಂಬೆ ಇಡೋಣ ಒನ್ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಎಣ್ಣೆ ಬೀತೋಣ ಲಿಂಬೆ ಎಣ್ಣೆ ಎಲ್ಲ ಇಟ್ಟೊಂಡ ಹೆಂಗೆ ಅರಿ ಒಂದುಗೊಂದು ಪತ್ತಿರಲ ಚೋರು ನಲ್ಲ ಬಿರಿಬಿರಿ ಬಲಮೇ ಇಕ್ಕರ ನಾವು ಇಂಗನೆ ಕೈಲಿಟ್ಟು ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಬೋ ಅದೇ ಬೆಲೆ ಮೆಲ್ಲ ಮೆಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋಣ ಇದಿಪ್ಪ ಬೆಂದು ಬಂತು ಚೋರು ಯಾರ ಬೆಂದು ಪೋಯೊಂಟಾಯಂಗೆ ಬಿರಿಯಾನಿ ನಲ್ಲ ಉಲ್ಲ ಇಪ್ಪ ಇದೈತೆ ಇದ್ರೇನು ಸ್ಟ್ರೈನ್ ಹಾಕೋಣ ಇದನ್ನು ಸೈಡಲ್ಲಿ ಬೇಕು ಇನ್ನು ಎರ್ಚಿಗೆ ಬೇನಾಯ ಮಸಾಲೆ ಎಲ್ಲ ರೆಡಿ ಹಾಕೋಣ ನಾನುಡೆ ಪೋಣಂಜೆ ಕಾಯ್ಮಲೋ ಕಾಲು ಕಪ್ಪರ ಹತ್ರ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಕಾಲು ಕಪ್ಪರತ್ರ ಇಂಜಿ ಇನ್ನಿದ್ರು ಕ್ರಶ್ ಹಾಕಿ ತೆಡ್ಕೊನು ನಲ್ಲ ಪೇಸ್ಟ್ ಬೆಲೆ ಹಾಕಿ ತೆಡ್ಕ್ರ ಬೇಡ ಇಂಗನೆ ಕ್ರಶ್ ಹಾಕಿ ತೆರ್ತೆ ಮೇಯಾವು ತಣ್ಣಿ ಎಂದು ಬೀತ್ರ ಬೇಡ ನಾನುಡೆ ಒಂದರ ಕೆಜಿ ಹತ್ರ ಬೀಫ್ ಇರ್ತಾರೆ ನಿಂಕು ಬೇನುಂಟಾಯಂಗೆ ಮಟನ್ಲು ಹಾಕೈದು ಬೀಫು ಚಮ್ಮೆ ಚರ್ಚರಿ ಹಾಕಂಡ ಇಪ್ಪ ಇದ್ರಲ್ಲಿ ಕಾಂಡಲ್ಲ ಹತ್ತರ ಬೆಳ್ಳಿ ಹಾಕಿ ಮೇಯಾವು ಇಪ್ಪ ನಾ ಕ್ರಶ್ ಹಾಕಿ ಬೆಚ್ಚಿನಲ್ಲೆ ಆ ಮೊಲೋಡೆ ಇದಕ್ಕಿಡೋಣ ಪಾದಿ ಟೀಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಮಂಜಲ್ ಪುಡಿ ಒನ್ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಕೊತ್ತಂಬರಿ ಪುಡಿ ಒನ್ ಟೀಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಒನ್ ಟೀಸ್ಪೂನ್ ಹತ್ರ ಬಡ್ಸೊಪ್ಪು ಬಡ್ಸೊಪ್ಪರ ಪುಡಿ ಇನ್ನೊಂದು ಬಡ್ಸೊಪ್ಪರ ಪುಡಿ ಇಡ್ರು ಟೇಸ್ಟ್ ಬೇನಾಯ್ತರ ಉಪ್ಪಿಡೋಣ ನಾನು ಇದಕ್ಕೆ ಕಾಲು ಕಪ್ಪರ ಹತ್ರ ತಣ್ಣಿ ಬೀತಿರ ಇನ್ನಿದ್ರು ಕೈಲಿ ನಲ್ಲ ನೋಂಡಿ ತೆಡ್ಕೊನು ಕೈಲೇ ಇಂಗನೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕರು ಅಪ್ಪ ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಆವಡು ಇನ್ನು ಕುಕ್ಕರು ಬಾಯಿ ಮುಚ್ಚೋಣ ಇನ್ನಿದ್ರು ನಾಲಂಜಿ ವಿಸಿಲ್ ಹೆಂಗು ಹಾಕೋಣ ಫಸ್ಟ್ ಒರು ವಿಸಿಲ್ ಹೈ ಫ್ಲೇಮ್ಲಿ ಬಿಚ್ಚಿತು ಪಿನ್ನ ನಾಲ್ ವಿಸಿಲ್ ಲೋ ಫ್ಲೇಮ್ಲಿ ಬೇಕೋಣ ಇನ್ನಿದಕ್ಕೆ ಮಸಾಲೆ ರೆಡಿ ಹಾಕಿ ತೆಡ್ಕೊಣ ಆರು ಮೀಡಿಯಮ್ ಸೈಜ್ ನೀರುಳ್ಳಿಡೋ ಚಚ್ಚರೆ ಕಟ್ಟಾಕಿ ತಿಡೋಣ ಒರು ಕೆಜಿ ಹಾಕ್ರೊಂಟಾಯಂಗೆ ನಾಲ್ ನೀರುಳ್ಳಿ ಇಟ್ಟೆಂಗೆ ಮೇಯಾವು ಮೂನು ಬೆಳ್ಳಿ ಟೊಮೆಟೊರು ಚರ್ಚರಿಯ ಕಟ್ಟಾಕಿ ತಿಡೋಣ ನಾನಿಪ್ಪ ಕುಕ್ಕರ್ಲಿ ಹಾಕ್ರಲ್ಲೇ ಇದು ಈಸಿ ಆಗೈತೆ ಹಿಂಗನ್ ನಾನು ಕುಕ್ಕರ್ಲಿ ಹಾಕೊಂಡುಲ್ಲೋ ಹಿಂಗನೆ ಹಾಕೊಂಟಾಯ ಚಮ್ಮ ಈಸಿ ಆವಡು ನಂಗೆ ಮಸಾಲೆ ಹಾಕೋಗು ನಿಂಕು ಬೇನುಂಟಾಯಂಗೆ ನಾರ್ಮಲ್ ನಂಗೆ ಹಾಕ್ರಲ್ಲೇ ಎಣ್ಣೆ ಬೀತಿತ್ತು ಫ್ರೈ ಹಾಕಿತ್ತೆಲ್ಲ ಎಡ್ಕರಲ್ಲೇ ಹಂಗನೆ ಬೇನೆಂಗು ಹಾಕ ಜಂಡು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ತ್ಯಾಂಗೆಣ್ಣೆ ಬೀತೋಣ ತ್ಯಾಂಗೆಣ್ಣೆ ಬೀತರು ಟೇಸ್ಟ್ ಬೇನ ಹತ್ರ ಉಪ್ಪಿಡೋಣ ಇನ್ನಿದ್ರೋ ನಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋಣ ನಿಂಕು ಅದು ಅಡಿಕೆ ಬಿಡಿಕ್ರಂಟ್ ಓರು ಡೌಟ್ ಇನ್ನೊಂಟಾಯಂಗೆ ಅವ್ರು ಜನ್ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನ್ ಹತ್ರ ತಣ್ಣಿ ಬಿತ್ತರು ಇನ್ನು ಕುಕ್ಕರು ಬಾಯಿ ಮುಚ್ಚಿತು ನಾಲ್ಕು ವಿಸಿಲ್ ಹೆಂಗು ಹಾಕೋಣ ಹಿಂಗನ್ ಹಾಕಿ ಉಂಟಾಯಂಗೆ ನಂಗೆ ಮಸಾಲೆ ಹಾಕೋಗು ಚಮ್ಮ ಈಸಿ ಆವಡು ಅದಕ್ಕೈತೆ ಹಿಂಗನ್ ಹಾಕ್ರು ಇಪ್ಪ ಎರ್ಚಿ ಬೇವು ಬೆಚ್ಚಿದ್ದಿನಲ್ಲೇ ಅದು ಬೆಂದ ಬಂತು ಅದ್ರ ದಮ್ಮೆಲ್ಲ ಪೋಯಲ್ಪಿನೇ ಕುಕ್ಕರು ಬಾಯಿ ಓಪನ್ ಹಾಕೋಣ ನೋಕರು ಎರ್ಚಿಗೆ ನಲ್ಲ ಮಸಾಲೆ ಬಿಡ್ಸಿತ್ತು
நல்லா வெந்துரு எடுத்து இனி இதில் சைடில் வைக்குவோம். நாங்கள் நீருளி டொமேட்டோல வேக வச்சிடலே, அது லோ ஃப்ளேமில் வச்சது வேக வைக்கணும். இப்போ நோக்குறோம் நீருளி டொமேட்டோல எத்தர வேக வெந்தது சந்த. இன்னும் நாங்கள் இதுக்கு மசாலா எல்லாம் ரெடி ஆக்குவோம். கேஸில் ஒரு பெல்லிய இட வச்சுட்டு அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தர எண்ணெய் வீத்தணும். நெய் வேணுன்ட்டா நெய்யே வீத்தா. நாங்கள் பட்டாக்கியும் மசாலா இதுக்கிடணும். இங்கே நாக்கி உண்டா இங்கு வேகமே நீருளியெல்லாம் ஃப்ரை ஆயிட்டு மசாலா வேக ரெடி ஆகிடும். தீ ஐ ஃப்ளேமில் வைக்கணும். இதில் தண்ணி எல்லாம் நல்லா வத்தகைத்து நிங்கு வேணும்ட்டா இங்கே 1 டேபிள் ஸ்பூன் தர ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வேணும் இடா. நான் நுப்பாட்டி இட்டுறல சேர்ந்து இப்போ இட்டத்தில் இன்னும் இதுக்கு வேவாட்டியோ எரிச்சிடணும். இன்னும் இதில் நல்லா மிக்ஸ் ஆக்கணும். இன்னும் இதுக்கு நல்லா மசாலா பிடி கட்டு 5 மினிட்டு தீ ஐ ஃப்ளேமில் வச்சுட்டு காக்கணும். இதில் நான் இதுக்கு 3 டீஸ்பூன் தர பிரியாணி மசாலா இட்டுறேன். இனி இதில் நல்லா மிக்ஸ் ஆக்கணும். இப்போ பிரியாணி மசாலா இட்டுறலே 1 மினிட் ஆயங்கும் குக்காக்கி தடுக்கணும். அரை கப்புறத்தில் தயாரிடணும். தயாரிட்டது அப்போவுமே நல்லா மிக்ஸ் ஆக்கணும். நானோட ரெடி பிரியாணி மசாலா பவுடர் இட்டுரும். உப்பு உண்டச்சந்து சக்காக்கித்து உப்பிடணும். நான் இதுக்கு நல்ல மிளகு பொடி இட்டுறேன் 1 டீஸ்பூன் தர. அதில் வீடியோ மாத்திரம் இல்லை இதில். இன்னும் தீ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 மினிட் ஆயங்கும் குக் ஆக்கணும். பாதி கப்புறத்தில் கொத்தம்பரி சொப்பிடணும். கால் கப்புறத்தில் புதினா சொப்பிடணும். என்னிதிரோ நல்லா மிக்ஸ் ஆக்கி தடுக்கணும். நான் இப்போ காட்டிய போல ஆக்கி வந்துட்டா எங்க செம்ம ஈஸியில் நீங்கள் மசாலா ரெடி ஆக்கோ காவிடும். இப்போ இதாயித்து கேஸ் ஆஃப் ஆக்கி விடணும். இன்னும் பிரியாணிக்கு சோறு சட்டாக்குவா. நான் இது ஜண்டு லேயர் ஆக்கி திட்டுறேன். சோறு இதுக்கு இடும் அதேவில் மெல்ல ஜாகிரதையில் இடணும். பொடி பொடியாக தீரா சோறு. கொரியா சச்சரியா கட்டாக்கியோ கொத்தம்பரி சொப்பிடணும். கொரியா புதினா சொப்பிடணும். நான் இப்போ கொரியா மசாலா எடுத்து வச்சு தின்ன பிரியாணிடோ. அதில் இதில் மேலுக்கு இங்கே இட்டோன்ட்டுல இங்கே நிட்டு நோக்குறோம். இங்கே நிட்டோன்ட்டா நல்லா டேஸ்ட் ஆகிடும். இப்போ ஃப்ரை ஆக்கியோ நீருள்ளிடணும். இப்போ இன்னர் லேயர் இட்டோன்ட்டுல சோறுறோம். இன்னும் நுப்பாட்டு இட்ட போலமே புதினா கொத்தம்பரி சொப்பு நீருளி ஃப்ரை ஆக்கியது எல்லாம் இடணும். இதுக்கு மசாலா இட தீரா. இதில் மேலுக்கு கொட்டை திராட்சை எல்லாம் ஃப்ரை ஆக்கி திடணும். நான் அதில் வீடியோவில் இட்டுதில்லை. இதில் அதெல்லாம் ஃப்ரை ஆக்க எல்லாருக்கும் திக்கிறல்ல சேர்ந்து பாடாதிர வீடியோ ஆக்கிட்டுல. இன்னும் இதில் மேலுக்கு பிரியாணி கல்லாரிடணும். நான் அங்கனமே ஸ்ப்ரிங்கிள் ஆக்கிட்டுள்ள இதில் நிங்கு பேனிங்க பாலில் மிக்ஸ் ஆக்கி திடா. இன்னும் இதில் மேலுக்கு நெய் பீத்தணும். மிடிலெல்லாம் வெள்ளிய ஸ்பூன் எடுத்து ஒட்டை ஆக்கிட்டு அதில் மிடிலுக்கு இட்டுரும் நெய்யெல்லாம். இன்னும் இதுக்கு ஃபாயில் வச்சுட்டு கவர் ஆக்கணும். இன்னும் இதில் லிட் க்ளோஸ் ஆக்கணும். லிட்டில் ஹோல் இன்னொன்ட்டா எங்கு அதுக்கும் ஒரு செரியோ ஃபாயில் வச்சுட்டு கவர் ஆக்குறோம். இதில் தம்மும் ஒரு தெல்லும் பருத்து போக்குத்தீரா. அதுக்கைத்து கேஸ் மேலுக்கு இங்கே பழைய காவலி வச்சுட்டு தீ ஐ ஃப்ளேமில் வைக்கணும். இன்னும் பிரியாணி இடத்தோ அதில் மேல் வச்சு விடணும். ஃபஸ்ட்டுக்கு 1 மினிட்டு ஐ ஃப்ளேமில் வச்சுட்டு பின்ன 14 மினிட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஒட்டு 15 மினிட்டு வைக்கணும் தம்மில். தீ ஆஃப் ஆக்கிட்டு அப்போமே இதில் லிட் ஓப்பன் ஆக்க தீரா. 5 மினிட் ஆயில் பின்ன இதில் லிட் ஓப்பன் ஆக்கணும். நோக்குறிப்பா அட்டி பொலியாயோ தம் பிரியாணி ரெடி ஆயிட்டு. ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் மேல் உள்ள சோறு எல்லாம் உண்டல
அது எல்லாம் இங்கே ஒட்டு மிக்ஸ் ஆக்கணும். அதில் பின்னமே இங்கே அடிடும் மசாலா எடுக்கணும். நீங்க நோக்கமே கொந்தாவிடல எத்தனை நல்ல பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அந்த பெண்ணாளில் முன்னால் தண்டே மசாலா எல்லாம் ரெடியாக்கி வச்சோன்ட்டா எங்க செம்ம ஈஸி ஆகும். நான் இதரட்ட சிக்கன் ஃப்ரை பின்ன புட்டிங் எல்லாம் ஆக்கிறேன். அதர ரெசிபி இன்ஷால்லா நாளே அப்லோட் ஆக்கிறேன். எல்லாரும் இது ஒர்க்க ட்ரை ஆக்கி நோக்குறோம். நல்லா அடிப்பொலி ஆகிடும். ஆக்கவும் செம்ம ஈஸி உண்டு. இது நான் பீஃப் பிரியாணியோ செம்ம ரெசிபி எல்லாம் இட்டுறேன். பேச்சுலர் பிரியாணி, பச்சல் பிடிச்சங்கள பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் சிக்கனில் செம்ம டைப்ரோ பிரியாணியும் ஆக்கிட்டுறேன். நான் நீங்கள் அதிரோ லிங்க் எல்லாம் வேணும்ட்டாங்க கமெண்ட்ஸ் ஆக்குறோம். நல்ல ரெசிபி இஷ்டாயன்ட்டாங்க நீங்கள ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் ஆக்குறோம். நல்ல வீடியோ நீங்கள் இஷ்டாயன்ட்டாங்க லைக் ஆக்குறோம், ஷேர் ஆக்குறோம், சப்ஸ்கிரைப் ஆக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.